எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ப்ராடக்ட் ரிலேட்டடாக வீடியோ போடுவேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விட்டுங்க. இன்றைக்கி வாங்க இந்த ஹெட்ஃபோன் எப்படி வாங்கலான்னு பார்க்கலாம். 480 ருபீஸ்க்கு. இந்த ஹெட்ஃபோனோட பேர் பார்த்தீங்கன்னா போட் ராக்கர்ஸ் 225 ப்ளூடூத் வெர்ஷன் வந்து 5.0. இது எப்படி 480 ருபீஸ்க்கு வாங்கலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது அமேசானில் எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 799 ருபீஸ்க்கு விற்கிறாங்க. ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்கன்னா 1299 ருபீஸ்க்கு விற்கிறாங்க. சரி வாங்க இது எப்படி நம்ம 480 ருபீஸ்க்கு வாங்கி மணியை சேவ் பண்ணலான்னு பார்ப்போம். இதை நீங்கள் வாங்குறதுக்கு ஆன்லைன் பேமெண்ட் எதுவுமே பண்ண தேவையில்லை. நீங்கள் ப்ராடக்ட் வீட்டுக்கு வந்த அப்புறம் கேஷ் ஆன் டெலிவரி காசு கொடுத்து வாங்குற போல தான் இருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். இதை வந்து 2 வேஸில் ஆர்டர் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட் பிடிக்கலனா நீங்கள் 7 டேஸ்க்குள்ளே எப்போ வேணாலும் ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இமெயில் மூலயமா எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு உங்கள் இமெயிலேருந்து அட்ரஸ், மொபைல் நம்பர், உங்களோட மொபைல் நம்பர், அப்புறம் ப்ராடக்ட் கோட் 1Hன்னு டைப் பண்ணி இந்த மெயில் ஐடிக்கு அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் பார்த்துட்டு ஃபோன் பண்ணியே சொல்லுவோம் உங்கள் ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லுன்னு. ஸ்டாக் இல்லைன்னு சொல்கிறோம். இது எப்படி டெலகிராம் மூலயமா ஆர்டர் பண்ணுறது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு இமெயில் மூலமா எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு தெரிலனா ஃபஸ்ட்டு உங்கள் ஜிமெயிலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்புறம் கீழே ரைட் சைட் டவுனில் பென்சில் ஐக்கான் போட்டு கம்போஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2ன்ற இடத்துல இங்கே தெரிகிற இந்த மெயில் ஐடி என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஆன்லைன் மார்க்கெட் ஷாப் 14@gmail.com. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். இதை அப்படியே பார்த்து என்ட்ரு பண்ணிங்க. அதுக்கப்புறம் கீழே சப்ஜெக்ட்டுன்னு இருக்கும், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கம்போஸ் இமெயில் இருக்கும், அதை கிளிக் பண்ணி அப்படியே உங்கள் அட்ரஸை டைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அப்புறம் உங்கள் மொபைல் நம்பரை டைப் பண்ணிங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ராடக்ட் கோடு 1H அதை டைப் பண்ணி மேலே ராக்கெட் சிம்பிள் போட்டிருக்கோம் சென்டுன்னு, அதை கிளிக் பண்ணிங்க. அப்புறம் எங்களுக்கு வந்துடும், நாங்கள் அப்படியே ஃபோன் பண்ணி சொல்லுவோம் உங்கள் ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லுன்னு. சரி வாங்க இது எப்படி டெலகிராம் மூலயமா ஆர்டர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலகிராம் குரூப் கொடுத்துக்கிறேன். ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வச்சுருப்போம் ஒரு டெலகிராம் குரூப். அதில் ஜாயின் பண்ணி அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டெலகிராமில் ஜாயின் பண்ண கேட்கும். ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் அட்ரஸ், மொபைல் நம்பர், அப்புறம் இந்த ப்ராடக்ட் கூட அப்படியே மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் பார்த்துட்டு அப்படியே மெசேஜ் பண்ணுவோம். ஸ்டாக் இருந்துச்சுன்னா ஸ்டாக் இல்லைன்னு சொல்லுவோம். ஸ்டாக் இல்லைன்னு சொல்லுவோம். இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆர்டர் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லுன்னு சொல்லுவோம். ப்ராடக்ட் வீட்டுக்கு வந்த அப்புறம் நீங்கள் காசு கொடுத்தா போதும். இதை பார்த்தீங்கன்னா அமேசானில் 799 ருபீஸ்க்கு விற்கிறாங்கன்னு சொன்னேன். நீங்கள் நம்பலனா டிஸ்கிரிப்ஷனில் அமேசான், ஃப்ளிப்கார்ட் லிங்க் கொடுத்துக்கிறேன், செக் பண்ணி பார்த்துங்க. ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்கன்னா 1299 ருபீஸ்க்கு விற்கிறாங்க. இதை 480 ருபீஸ்க்கு வாங்கி எப்படி சேவ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு இது போல் ஒன்று போகுது. அதாவது எப்போ நம்ம சேனலுக்கு 2 சப்ஸ்கிரைபர்ஸ் வராங்களோ அப்போ நம்ம ஒரு ப்ராடக்ட் அன்பாக்சிங் பண்ணி காமிக்கலான்னு இருக்கோம். 1 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, 1 சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும். அப்போ நம்ம கரெக்டாக அந்த ப்ராடக்ட் அன்பாக்சிங் பண்ணி காமிப்போம். மறக்காமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்டுங்க. நம்ம சேனல் இது போல் பட்ஜெட் ப்ராடக்ட்ஸ் நிறையா போட்டுக்கிறோம். நைக் ஷூஸ்லேருந்து பேக்ஸ் வரைக்கும் நிறையா போட்டுக்கிறோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ அவ்வளோதான். தேங்க்யூ.